ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போனால், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் உங்களோட மொபைல் ஃபோனில் வீடியோ இல்லைனா ஆடியோ வந்து ப்ளே பண்ணி வியூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட ஆடியோ சவுண்ட் உங்களுக்கு வந்து கேட்காமல் இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இல்லைனா அந்த ஆடியோவோட சவுண்ட் வந்து உங்களுக்கு கேட்காமல் இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ப்ராப்ளம் சம்டைம்ஸ் நிறைய பேருக்கு வரலாம். ஸோ இப்படிப்பட்ட ப்ராப்ளம் வந்தால் நீங்கள் வந்து செட்டிங்ஸில் போய் எப்படி அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறது, ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸ் பேஜை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. எல்லாரோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸ் பேஜ்லேயுமே பார்த்தீங்கன்னா சவுண்ட் அண்ட் வைப்ரேட் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஸோ முதல் மெத்தடாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மியூட்டில் வச்சுருக்கீங்களா இல்லைனா வேறு ஏதாவது ஆப்ஷனில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது மியூட்டில் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் நீங்கள் அதை வந்து சவுண்டில் செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாவது பார்க்க வேண்டிய வால்யூமுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியா டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மியூட்டில் இருக்கா இல்லைனா ஃபுல் சவுண்டில் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஸோ ஜஸ்ட் அதை வந்து ஃபுல் சவுண்டில் வைக்காங்க. இப்போ மீடியா தான் நமக்கு ஆடியோ இல்லைனா வீடியோ கேட்குற சவுண்ட்ஸை வந்து நமக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த மீடியாங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் எனேபிள் பண்ணி ஃபுல்லாக ஆக்கிட வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம் வந்து ரெக்டிஃபை ஆகலைன்னா நீங்கள் மூணாவது பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆப் செக்ஷனில் ஏதாவது இன்ஸ்டால் பண்ணும்போது தான் இந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணால் நீங்கள் வந்து டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனோட ஆப் செக்ஷனுக்கு வந்துருங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் ஆப்ஸுங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் என்னுடைய ஆப் செக்ஷனுக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த ஆப் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டாட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெட் ஆப் ப்ரிஃபரன்ஸ் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரீசெட் ஆப் ப்ரிஃபரன்ஸ் இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரீசெட், அதாவது டிசபிள் ஆப்ஸு, நோட்டிஃபிகேஷன் ரிஸ்ட்ரிக்ஷன் ஃபார் ஆப்ஸு, டிஃபால்ட் ஆப்ஸு, பேக்ரவுண்ட் டேட்டா, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஃபார் ஆப்ஸு, பெர்மிஷன் ரெஜிஸ்ட்ரேஷன், ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஆப்ஷன் எல்லாமே கேட்கும். ஸோ இதுக்கு நீங்கள் ரீசெட் கொடுத்துக்கோங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிப்பட்ட எல்லாத்துக்குமே, அதாவது ஃபஸ்ட்டு இந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதை ரீசெட் பண்ணிக்கோங்க. ரீசெட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், டேட்டா வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் ஸ்டோரேஜுங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க செட்டிங்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டரி அண்ட் டிவைஸ் கேர்னு எனக்கு கொடுத்துருக்காங்க. பட் உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஸ்டோரேஜுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு வந்து செக்கிங் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டிவைஸில் வந்து எவ்வளோ மெமரி ஸ்லாட் அவைலபிளாக இருக்குன்னு காமிக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ உங்களுடைய செட்டிங்ஸில் டேட்டாவே ஸ்டோரேஜுங்கிற ஆப்ஷன் இருக்கும். பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவைஸுக்குள்ளே தான் அந்த ஸ்டோரேஜுங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்சுங்கிற ஒரு ஃபைல் இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், கேட்ச் ஃபைலுங்கிற ஒரு ஆப்ஷன் காமிப்பாங்க. பழைய மெத்தட் மொபைல் ஃபோனாக இருந்தால் கண்டிப்பாக கேட்ச் ஃபைலுங்கிறத வந்து காமிப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் ஏதாவது டேட்டா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை டெலீட் பண்ணி விட்டுக்கோங்க, கிளியர் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த கேட்ச் ஃபைலை நான் ஏற்கனவே டெலீட் பண்ணிவிட்டேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கேட்ச் ஃபைல் ஏதாவது ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை டெலீட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இவ்வளோ மெத்தடே நீங்கள் பண்ணாலே போதும். ஆட்டோமேட்டிக்கலி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அடுத்து மீடியா வந்து மீடியா பிளேயரை ஓப்பன் பண்ணி உங்களுடைய வீடியோவோ ஆடியோ நீங்கள் ப்ளே பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து உங்களுடைய சவுண்ட் வந்து ப்ராப்பராக வந்துடும். ஸோ சிம்பிள் மெத்தட் தான். உங்களுடைய மொபைல் ஃபோனில் வீடியோ ஆடியோ ப்ளே பண்ணும்போது அதோட ஆடியோ சவுண்டு கேட்காமல் இருந்துச்சுன்னா நீங்கள் ரீசெட் எதுவும் பண்ண வேண்டாம். இந்த மெத்தடை ட்ரை பண்ணாலே போதும். உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து ரெக்டிஃபை ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோ நல்ல பண்ணுறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.